இது வந்து மட்பேங்கிற ஒரு யூனிக் ட்ரீட் ஷாப். என்னோடய டாக் ஜார்விஸ்க்காக இன்றைக்கி ஷாப்பிங் பண்ண வந்திருக்கேன். இங்கே தான் யூஸ்வலாக வாங்குவேன். இது வந்து ரா செக்ஷன் இருக்கிறது. என்னோடய டாக் வந்து நிறைய ரா ஐட்டம்ஸ், ஃபுட் ஐட்டம்ஸ் தான் சாப்பிடும் முன்னாடி. இது வந்து லைஃப் எசென்ஷியல்ஸ் சிக்கன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரைட் வாங்கியிருக்கேன். அவன் சைல்ட்ஹுட்லேருந்து சாப்பிட்டுருக்கான். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெனிசன், பீஃப், அலிகேட்டர் எல்லாமே இருக்கும். இதில் எல்லாமே ரா தான். இது வந்து அவனோட ஆல் டைம் ஃபேவரைட். இது வந்து பீஃபு, இது வாங்கியிருக்கேன் நான். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஷ்ரெட்ஸு. இது வந்து அலிகேட்டர் ஷ்ரெட்ஸ், இது வந்து பெசன்ட்டோட ஷ்ரெட்ஸ். இது புதுசாக வந்திருக்கு இந்த ஷாப்பில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீஸ் அண்ட் வீகன் ட்ரீட்ஸ் இருக்கிற இடம். இங்கேருந்து நிறைய சாப்பிட மாட்டான், பட் அவனுக்கு இப்போ புதுசாக வந்திருக்க சீஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து டாய்ஸு. இது வந்து ஒரு செக்ஷன் ஆஃப் டாய்ஸ் தான் இங்கே. இந்த டாய் தான் வாங்கியிருக்கேன் அவனுக்கு. அண்ட் வந்து இது வந்து புலி ஸ்டிக்ஸ் இருக்க இடம். அவனோட ஃபேவரைட் புலி ஸ்டிக்ஸ் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன் நான் இங்கேருந்து. இந்த மாதிரி தான் இங்கே அவைலபிளாக இருக்கும்.